ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபிஷிங் பெனிட். கைஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அடுத்தடுத்து எங்களுக்கு மாட்டின பாறை மீனை தான் நம்ம பார்க்க போகிறோம். கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் 2 தடவை போட் ட்ரிப் போன வீடியோஸ் தான் இதில் சேர்ந்து வரும். இந்த வீடியோவில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். லாஸ்ட்டாக ஒரு 4 டைம் போட் ஃபிஷிங் போனப்போ ஸ்டீபன் அண்ணனுக்கு எந்த மீனுமே ஸ்ட்ரைக் கூட ஆகலை. ஜெய்சிங் என்ன சொன்னாங்க கூட, நான் உனக்கு அந்த பாப்பரை ப்ளஸ் பண்ணி தரேன், கண்டிப்பாக மீன் அடிக்குன்னு. என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள். எம்மாடி என்னது ஜெயிச்சிங்கள தட்டிட்ட. மறுபடி கொடுங்க இதுல எல்லாம் இருக்கு. கரெக்டா இது பண்ணல. கைஸ், இதுக்கு முன்னக்கூட்டி பாப்பரை இதே மாதிரி தான் ப்ளஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஜிடி வந்து அடித்த ஸ்பீடில் பாப்பரை பிடுங்கிட்டே போயிடுச்சு. ஆனால் அந்த டைம் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா சடனாக மீன் அடித்து பிடுங்கிட்டு போயிடுச்சு. அப்போதே மீனுக்கு இவ சீவனுக்கு ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. எப்படி நான் சொல்லாம ஃபாலோ பண்ணு. இப்போ பாருங்க, ஃபாலோ ஸ்டாப் ஸ்டாப் போடுறா. பெரிய மனுஷன் பேச்சுக்கெல்லாம் மதிப்பே இல்லையா நாட்டில், சரியா? வர வர என்ன சொன்னாலும் கேட்குறதே கிடையாதுப்பா. பிடிச்சிட்டா பண்ணி பிடிச்சிட்டா. ஏன் சைடை போடுங்க. ஷேடு வேணும்னா என்கிட்ட இருக்கு. குறுக்கால விழுந்திருக்கேன். போட்டானா? போட்டான். வெளியே டக்குன்னு போடு. வெளியே போடு, உள்ள போடு. அந்த இடத்துல கூட்டம் மணிக்கு போடு போடு போடு. அதில் போடு பண்ணிட்டு இங்கிட்டு. சரி, ரைட்டு. உள்ள நிற்கிது அதே இடத்துல. இன்னைக்கு போட்டோன்னு எடுத்துட்டு எனக்கு கல் ஓரத்துல போயிட்டு இருக்கானப்பா. ஏன் கல்லுக்குள்ள போகுதுப்பா. கல்லுக்குள்ள தான் நிற்கான். வெளியே வாங்கப்பா. இல்லை நீ வெளியே வாங்க. வெளியிட்டு இந்த மீன் வரோம். சரி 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 நீங்கள் பார்த்துக்கலாம். இதை தூக்கு ரைட்டு. சரி வாங்க, மெதுவாங்க போட்டு. மெதுவாங்க. லைஸாக தான் எடுக்க வேண்டியது. இல்லை, அவன் போயிட்டான் கல்லுக்குள்ளே போயிட்டான். போட்டோடனே உளுந்தோடனே எடுத்துட்டு லெக்க வைங்க. அந்த வரன்ல அதே சரம் தான். அந்த அதே தரம் குறுக்கால விழுந்தானா என்னன்னு தெரியல எனக்கு. அதான் நீ கலத்து போட்டானா? சரி வா. ஏன் அந்த சேடு எடுமா. அவ்வளோதான். பார்த்து நில்லு. தட்டு மெதுவா.
சரி வாங்க வாங்க வாழை எடுத்து போடு. இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு போ சரி போட்டு அவங்க போட்டோம். வலை ஓட்டானுங்களா அடியா வலையா? அடிப்பா சரி கைஸ் எப்போவுமே பாப்பர் யூஸ் பண்ணிவிட்டு இப்போல்லாம் ஃபுல்லாக சாஃப்ட் லூர் மட்டும் தான் நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா பாப்பர் அப்படின்னா உங்களுக்கு டாப் வாட்டர்லேயே ஃபிஷ் வந்து பின்னாடி வர்றதை உங்களுக்கு தெரிஞ்சு நம்மளே அலர்ட் ஆயிடுவோம். ஆனால் இது உங்களுக்கு சடனாக ஸ்ட்ரைக் ஆகிறதுனால சடனாக உங்களுக்கு ராட் பெண்ட் ஆகும். ஸோ அது ரொம்பவே அந்த ஃபீலிங் நல்லா இருக்குது. அதனால் நான் இப்போ ஃபுல்லாக சாஃப்ட் லூர் தான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக லேண்ட் பண்ணணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மிஸ் ஆகிடும். ஸ்னாப்பையே எனக்கு இந்த ஃபிஷ் வந்து வளைச்சிடுச்சு, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சேர ஜோலி முடிச்சிட்டானா? இன்னொன்று பிடிக்கலாமா? முடிச்சிட்டானா? அங்கே பாருங்க தேதியில ஜோலி முடிச்சிட்டா. ஐயோ அந்த சேலை எடுத்து போடியா? அது உருவுதுண்ணே. கைஸ் இந்த சாஃப்ட் லூர் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 28 கிராம் நான் அந்த ஜிக்கெட் யூஸ் பண்ணுறேன். இந்த லூர் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கில் உள்ள லூரு. இது வந்து என்ன அப்படின்னா ஒரு 2 மீன் அடிச்சிச்சுனாலே அது கண்டிப்பாக கிழிஞ்சிருது. நீங்கள் யாராவது ட்ரை பண்ண ஒரு நல்ல சாஃப்ட் லூர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறேன். தலைகீழ போட்டு பார்ப்போமா? ஓகே கைஸ், நம்ம வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை.